ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று உங்களிடம் பகிர இருப்பது என் அப்பாவை பற்றிய கவிதைகள். இரவும் பகலும் மேமூடாமல் என் வாழ்க்கையை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கும் என் அன்பு தந்தைக்கு என்றும் கடமைப்பட்டு வாழ்வேன். மகனை கஷ்டங்களே தெரியாமல் வளர்ப்பவர் நல்ல அப்பா. மகனை கஷ்டங்களை சந்திக்க விட்டு எதிர்கொள்ள திரை நிற்பவர் சிறந்த அப்பா. அழகிய உறவாய், அன்பான துணையாய், உயிர் கொடுக்கும் உயிராய், மழலையின் தோழனாய், குழந்தையின் வழிகாட்டியாய் இருக்கும் உறவே அப்பா. செதுக்கப்பட்ட ஒவ்வொரு சிலையும் தெய்வம் என்றால் என் அப்பாவும் ஒரு தெய்வம்தான். கண்ணில் கோபத்தையும் இதயத்தில் பாசத்தையும் வைத்திருக்கும் உறவே அப்பா. அப்பா இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும்போதுதான் தெரியும், அப்பா என்பது வார்த்தை அல்ல, அது வாழ்க்கையின் பாடம் என்று. தான் பார்த்ததை விட தன் பிள்ளை இந்த உலகத்தை அதிகம் பார்க்க வேண்டும் என நினைப்பவர் அப்பா. உன்னை எதிர்பார்த்து பெற்றெடுப்பாள் அன்னை, உன் எதிர்காலத்தை பெற்றுத்தருவார் தந்தை. கடவுள் கொடுத்த வரம் கிடைக்கவில்லை எனக்கு, கடவுளே கிடைத்தார் வரமாக எனக்கு அப்பா. அன்பை உள்ளே வைத்து கொண்டு எதிரியைப் போல் தெரியும் ஒரே உறவு அப்பா. என்னை 10 மாதம் கருவறையில் சுமந்தவள் என் தாய் என்றால் என் தாயையும் சேர்த்து தன் நெஞ்சிலே சுமந்தவர் அப்பா. ஒரு தந்தை நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் கடைசி வரை உணர்வதில்லை, அதை நம் உணரும் போது அவர் நம்முடன் இருப்பதில்லை. தாயின் அழுகைக்கு ஆறுதல் சொல்லும் பிள்ளைகள் அதிகம் வந்துவிட்டனர், ஆனால் தந்தையின் அழுகையை தாங்கிக் கொள்ளும் பிள்ளைகள் இன்னும் பிறக்கவில்லை என்பதே உண்மை. 5 மாதம் சுமந்து உலகிற்கு காட்டியவள் அன்னை, இது என் முறை என தோளில் சுமந்து உலகை காட்டியவர் அப்பா. தான் தடுமாறி விழுந்த இடங்களில் தன் மகன் தவறி கூட விழக்கூடாது என நினைப்பவர் அப்பா. கேட்டதெல்லாம் கிடைக்கும் வரம் காணப்பெற்றேன் தந்தையாக நீங்கள் எனக்கு கிடைத்த பிறகு. என் மகன் என் விழற்பிடித்து நடக்கும் போதெல்லாம் என் விழி நீரில் விழுகிறது, நீங்கள் எனக்கு நடைப்பழகிய நாட்களின் நினைவுகள். ஒரு அப்பா 5 பிள்ளைகளை காப்பாற்றுவார், ஆனால் 5 பிள்ளைகளால் ஒரு அப்பாவை காப்பாற்ற முடியவில்லை. தலைக்கு மேல் உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை நம்மால் ஒரு நாளும் தலைகுனியே வைத்து விடக்கூடாது. நன்றி.